Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து கிராம்ப்டனில் ராபிட் ஜெட் அப்படின்ற இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து 5 years வாரண்டி கொடுத்துருக்காங்க டேங்குக்கு. அதர் ப்ராடக்ட்டுக்கு வந்து 2 years வாரண்டி. 5 years ஃபார் டேங்க்கு, அதர் ப்ராடக்ட் 2 years. இதோட இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ஹீட்டர், ஒரு யூனிட்டு 3 liters கெப்பாசிட்டி. வாட்ஸ் பார்த்திங்கன்னா 3000 watts, 3000 wattsல 230 wattsல யூஸ் ஆகுது. இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2200 வரும். இதில் வந்து உங்களுக்கு கனெக்டிங் வசம் 3 pin டாப்பும் வராது, நம்ம தனியாக தான் வாங்கிக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பப்பு இதாடி லொச்சக் மொச்சக் பச்சக் குட்